உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் ஜாழ்ப்பாணத்தில் கோண்டாவில் மேற்கு கோண்டாவில் எடுத்து நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்னத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னால் நவரத்னம் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் அந்த கடை தான் வந்து நாங்கள். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் KS ரோடில் இருக்குது. இந்த கடையோட லொக்கேஷன் ஃபோன் நம்பர்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கொண்டா நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நிறைய வகையான சாமான இருக்குது. இங்கே இருக்கிற நன்மை என்னென்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் விலைகள் குறைவாக இருக்கும். நீங்கள் கனவேல தளவாடங்க பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் போகிறது உடனே ஷோரூம் தான் போவீங்க. இங்கே ஷோரூமில் பார்த்தீங்கன்னா சொன்னால் விலைகள் கூடவே இருக்கும். அதுக்கான ஷோரூமை குற்றம் சொல்லல. என்னென்னு சொன்னால் ஷோரூமில் நிறைய பிராண்டுகள் இருக்கும், நிறைய வித்தியாசமான பிராண்டுகள் இருக்க பொருட்கள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட பிராண்ட் சாமான்லாம் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே விலைகள் குறைவு. அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்து போடணுன்றதுக்காண்டி போட்டுக்கொண்டிருக்கேன். நான் ஏற்கனவே வந்து சாமான் வேண்டி நான் விலைகள் குறைவுன்ற காரணத்தால் தான் நான் கேட்டு அனுமதி பெற்று நான் அந்த வீடியோ எடுத்து போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் வந்து விசாரித்து பார்த்துட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிறு தவிர மிச்சம் எல்லா நாளுமே திறந்துருப்பினோம். விடிய 8:00 27 மணி மட்டும் திறந்துருப்பினோம். நீங்கள் அந்த நேரத்துக்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தளபாடங்கள் ஒப்படைக்க நீங்கள் ஷோரூம் விலை ஒப்படைக்க இங்கே விலை குறைவு தான் இருக்கும். ஆனால் சில பிராண்டுகள் அதே பிராண்டுகளும் இங்கே இருக்குது. என்னென்ன வகையான சாமான் இருக்குது அந்த விலைகளை எடுத்து கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடையில் வேலை செய்ய அண்ணன் நிற்கிறேன். அண்ணா உங்கள் பேர் என்னென்னா? என் பேர் சாம். எவ்வளோ அலைஞ்சு வேலை செய்றீங்க? இங்கே 1 வருஷத்துக்கு மேலே நான் வேலை செய்கிறேன். இப்போ எங்களுக்கு அந்த என்னென்ன பொருட்கள் இருக்கா அந்த விலைகளை பற்றி சொல்லுவீங்க அண்ணா? நாங்கள் கூட செய்கிறதுன்னா மெயினாக பிஎஸ்டாவும் மற்றது நாங்களே கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் வச்சுருக்கோம். நீங்கள் வச்சுருக்கோம். இப்போ அதுலேருந்து சகல விதமான வீட்டு தேவையான தளவாடங்களும் உற்பத்தி எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இது ஈஸி சேர். இது நாங்கள் 19,500 கொடுக்குறோம். இப்போ நார்மலாக இதை நீங்கள் வெளியில் நார்மலாக விசாரிக்கும் போது ஒரு விளங்கும். இது இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா என்ன மரம்னா வேம்பு தேக்கு மற்றது முதிரை 3 விதமான மரங்களில் நாங்கள் மரத்தளவாடங்கள் சேர்ந்தாங்க. இது 19,500. கட்டில் மற்றது உங்களுக்கு தேவையான சகல விதமான மரத்தளவாடங்களும் இங்கே எடுத்துக்கலாம். இது இங்கே தான் செய்கிறது. இது பார்த்தீங்கன்னா 18,500. இது 18,500 இல்லை மெட்ரஸ் தனி விலை. இது வேம்பு. மற்றதுன்னா முதிரையில் தேக்கிலையெல்லாம் நாங்கள் கட்டில் செய்கிறோம். நாங்கள் மூன்று மரம் தான் நாங்கள் பிரதானமாக செய்கிறது. இந்த கட்டில் முதிரா கட்டில் தான். இப்போ நாங்கள் கிட்டடிலாம் பூட்டி வச்சுனா எவ்வளோ பண்ணாங்க? இது 38,000 வரும். 38,000 கட்டில் தனி. மெத்த இல்லாமல் மெத்த இருக்குது. மெத்த எவ்வளோ பண்ண? அட்ரஸ்னா ஒரு விலையிலே இருக்குது. இல்லை இது ஒரு விலை. இது 5,200. மெத்த கிலோமீட்டர் இருக்காது. இதில் இருக்குதுன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் என்ன 39,500. இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. எவ்வளோ டிஸ்கவுண்ட்? இதுக்கு 10% நார்மலாக நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் பிஎஸ்டா. இது என்ன? இது ட்ரிபிள் அண்டு 3 பேர் 6க்கு 5 அளவு திட்டம் சொல்கிறது. இது 6க்கு 5. எவ்வளோ இது? இது 48 பேர். 48. என்ன இருக்குண்ணா? இது என்ன? இதுன்னா நாங்கள் கவர்கள் ஒரு அளவு திட்டத்தில் இருக்குது. 6க்கு 3ன்றது சிங்கிளை சொல்கிறது, 6க்கு 4ன்றது டபுள், 6க்கு 5ன்றது ட்ரிபிள். மற்றது எலக்ட்ரானிக் சாமான்களும் நாங்கள் எடுத்து செய்கிறோம். நாங்கள் எலக்ட்ரானிக் சாமானுக்கு கிரைண்டர், மிக்சி, மற்றது பாக்ஸு, மற்றது ஒரு ப்ராடக்ட் ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லாம் செய்யணும். வாஷிங் மிஷின்லேருந்து. இது என்ன விலை? என்ன இது? 35. என்ன மேடம்? இது தேக்கு. தேக்கு. இது குழந்தை பையன் தொட்டில் என்ன? எவ்வளோ வேணும்? எல்லாத்துக்கு முன்னே டிமாண்ட் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு வாரண்டியானு தெரிலாம். இப்போ ஏன்னா இங்கே செய்கிற உத்தரவாதம் இருக்குது. நீங்கள் எங்களோட ஒர்க் ஷாப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி செய்கிறாங்களன்றதை குறித்து. இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று சாமானத்துக்கு வச்சுருக்கோம். அதை பார்த்துட்டு யோசிக்கிறேன். எங்கள்ட பேக்கெல்லாம் கிடக்கு. எவ்வளோ வேணும் இது? 30,000. இது உங்கள்டையா? இது எங்களோட லோகோ. இது என்ன இருக்கு? என்னண்ணா சின்னவங்களுக்கான நாங்கள் சின்ன நோடி கொண்டு வச்சுருக்கேன். எவ்வளோ வேணா இது? 2,000. இதெல்லாம் நம்ம காண கிடைக்கிறதா எடுதுன்னு சொல்லலாம். வேண்டவில்லை ஆகலாம். வந்து
வேண்டாம் சில பேர் வந்து வேண்டியண்ணே இது 2500 21,000 என்ன இது இது தொட்டில் குழந்தை பிள்ளைங்களா தொட்டில் இது ஒரு மேலே எழுத்து கீழே எழுத்து அப்படி திருப்பி தான் எவ்வளோ 21 21,000 இதுவும் தொட்டிலாண்ணே இது இது 15 அங்கே அதே சாமான் தான் கிடைக்கணே பாத்ரூம் கதவு எவ்வளோ விலை 7,730 மெத்தையில் இருக்குண்ணே மெட்ரோ செலவு இருக்குது வேறு என்ன இது இங்கே என்னென்ன சாமான் இருக்கு அங்கே என்னென்ன சாமான் இருக்கு இங்கே மெட்ரஸ் கட்டில் அதெல்லாம் இருக்கு அங்கால தான் மேலுமாரிகள் மரத்தளவாடங்கள் எல்லாம் அங்கால தான் இருக்கு அங்கே பார்ப்போம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா சார் இப்போ நாங்கள் அடுத்த கடைக்கு வந்துட்டோம் டென்ட் கடை இருக்குது பக்கத்தில் எல்லாம் கடை இருக்குது இங்கே என்ன இருக்குண்ணா இங்கே என்ன மரத்தளவாடங்கள் அலுமாரியல் கபோர்ட் மற்ற எங்கள் ஸ்டோர் ரூம் எல்லாம் இங்கே தான் இருக்குது சரி பார்ப்போம் பார்க்கலாம் இது என்னென்ன இது என்ன டிவி ஸ்டாண்ட் எல்லாமே டிவி ஸ்டாண்ட் ஒரு மாடலில் இருக்குது எல்லாம் பேசாதான் ஒரு விலையில் இருக்குது இதுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது நார்மலாக என்ன விலை இப்போ இது சாதாரணமாக இது இப்போ 18,450 அது 20,200 அப்படி ஒரு மாடல் வித்தியாசம் பார்க்க தெரியும் உங்களுக்கு கருப்பு பிள்ளையா அது அதான ஒரு போட்டை பொறுத்து ஒரு அது என்ன விலை அதுவா அது 20,600 அப்படி இது மெட்டீரியல் அண்ணா அந்த கருப்பு ஒவ்வொரு கலர்லாம் இருக்குல்ல இது நல்ல இதில் நல்ல மனுஷன் எதுக்கு இந்த குவாலிட்டி கூட்டினு சொல்லுவீங்க இல்லை இப்போ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் கலர் தான் வித்தியாசம் அதாவது இது அந்த ஆஃபீஸில் வச்சுருக்கோம் ஆஃபீஸ் கபோர்டு லொக்கர் கூட்டிக்கிடாங்க ஒரு ஒன்றத்தில் இருந்தால் தான் மெட்டீரியல் அந்த வேணாம் 23,950 அது ஆஃபீஸுக்கு தேவையான 20,500 என்ன பேபி கபோர்டு சின்ன பிள்ளை மேடம் என்ன இல்லை இது ஒரு போட்டா மேடம் என்ன விலை இது 15,000 இது வீட்டுக்கு தேவையான இது என்ன விலை ஆஃபீஸ்க்கு வந்து 13,600 மற்றது ஆஃபீஸுக்கு தேவையான என்ன டேபிள் கம்ப்யூட்டர் சேர் மற்றது கம்ப்யூட்டர் டேபிள் கபோர்டு எல்லாம் இந்த செக்ஷனில் இருக்குது எல்லாம் ஒரு விலையில் இருக்கும் நாங்கள் கூட செய்கிறது பிஎஸ்ஆ தான் நாங்கள் எடுத்து செய்கிறது எல்லாம் எல்லாமே பிஎஸ்ஆ தான் இது நீங்கள் செய்யலாம் இல்லை இது கம்பெனி ப்ராடக்ட் எல்லாம் ஆஃபீஸ் சேர் மற்றது கம்ப்யூட்டர் டேபிள் மற்றது 10,000 இந்த டேபிள் மேட் மாதிரி என்ன டேபிள் மேட் மாதிரி சின்ன 10,000 வேணும் இதுவும் கம்ப்யூட்டர் மேட்ச் தான் எவ்வளவு இது 6,300 இது 7,100 இதன்னா இது இமேஜ் என்ற ஒரு கம்பெனி அது கொஞ்சம் அடுக்கி வச்சுருக்கோம் இது பிஎஸ்ஆட நாங்கள் கூட செய்கிறது பிஎஸ்ஆ தான் அதுதான் மெயின் கம்ப்யூட்டர் மேட்ச் இருக்குது கம்ப்யூட்டர் மேட்ச்னா 7,300 இருக்குது இது 7,300 அங்கே பெருசு அங்கே இருக்கு அப்படியே இது 10,300 மற்ற 17,000 அப்படி ஒரு இந்த மாதிரி இது 53,450 தானே இப்போ இது நார்மலாகவே என்ன இது எல்லா இடமும் விலை கூட தான் என்னடா இப்போ எல்லா இடமும் இப்போ ஒரே ப்ரைஸ் தான் கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்லேயே இருக்குது ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அந்த கம்ப்யூட்டர் மேட்ச் வேண்டுறோம் தானே வேண்டாம் நாங்கள் அப்படியே கொண்டு போயிடலாம் இல்லை சில அண்ணா பிஎஸ்டாவோட ப்ராடக்ட் எல்லாமன்னா பாக்ஸில் தான் பாக்ஸில் நாங்கள் அதுக்கு அவங்களுக்கு டீலர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்போ அவங்களாம் வந்து எங்களுக்கு இதை ஃபிட் பண்ணி தந்துட்டு அப்போ நாங்கள் எடுக்கிற இடத்த பொறுத்து அவங்க வந்து ஃபிட் பண்ணுவாங்க கம்ப்யூட்டர் மேட்ச் எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ என்ன மாதிரி இன்றைக்கி நீங்கள் எடுக்கிறீங்கன்னாடா இப்போ நாங்கள் உங்களுக்கு அவங்களோட டீலர் நம்பரை தந்து விட்டால் நாங்கள் உங்களுக்கு பாக்ஸில் வேணுமெண்டா உங்களுக்கு பாக்ஸில் ஏற்றி விட்டால் அவங்க வந்து உங்களை கண்ணுக்கு முன்னாலே உங்களை ஃபிட் பண்ணி தந்துட்டு போவாங்க இப்படியும் கொண்டு போகலாம் அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து அதுக்கு காசு கூட கொடுக்கணும் இல்லை எல்லாம் ஒரே இதுதான் வீட்டு வந்து போட்டு தந்தாலும் ஃப்ரீ தான் ஃப்ரீ தான் அப்படி இல்லை தானே எல்லா ப்ராடக்ட்டும் அப்படி தான் எல்லா ப்ராடக்ட்டும் பாக்ஸிலாம் பாருங்க அலுமினியம் பாக்ஸ் தான் பாக்ஸில் தான் பாருங்க இது நல்லா இருக்குண்ணே 24,850 ரூபா வடிவாக இருக்கு கலர்
இதான் கம்ப்யூட்டர் மேசன் இது ஆஃபீஸ் மேசன் என்ன அங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல்னா அடுத்த ஒரு மாடல் அடுத்த ஒரு மாடல் சைஸ் என்ன விலை இது மாடலில் இருக்குது இது ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு நம்பர் இருக்குது அந்த நம்பர் அதை பார்த்து தான் கண்டுபிடிக்கிறோம் நாங்கள் விலையில கண்டுபிடிக்கிறது இங்கே கதிரை எடுத்துக்கண்ணே இது ஆஃபீஸ் நான் கதிரை இஞ்சான நான் வேண்டேன் உண்மையாக நல்ல கதை விலை நான் ஷோரூமில் போய் பார்த்து நான் முதலாவது கிட்டத்தட்ட சரியான விலை குறைவாக கிடக்கு ஷோரூமில் ஒரே பிராண்ட் தான் ஆனால் இங்கே சரியான விலை குறைவாக இருக்குது அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்து போடணும் எடுத்துக்காண்டு அந்த முடிவோட எடுத்து போடுறேன் எவ்வளோ அந்த கதிரைகள் இது 18,450 இது மற்றது பிளாஸ்டிக் சேர்ஸும் பிளாஸ்டிக் எவ்வளோ வேணும் சும்மா பிளாஸ்டிக் சேர்ஸ் நார்மலாக இது 1230 பட் 1250 1790 மற்றது 1400 அப்படி ஒரு ப்ரைஸ்லேயே இருக்குது ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாடல் நம்பர் இருக்குது அதை வச்சு நாங்கள் விலை சொல்கிறோம் இது என்ன வேணும் 16,200 இது 19,000 இதுக்கு வாரண்டி எழுதுக்கோண்ணே இதுக்குன்னா அந்த கீழே வர அந்த பம்புக்கு தான் வாரண்டி வரும் பம்பு இந்த கேஸ் இருக்கு கேஸ் மாறி வர்றதுக்கு தான் வாரண்டி 1 இயர் வாரண்டி வரும் கேஸ் லீக் ஆனா அந்த அது ஏதாவது உடைஞ்சி ஏதாவது இதாகினா அதுக்கு மாற்றி தருவாங்க அமர்ந்துட்டேன்டா அப்படின்னா மாற்றி தருவாங்க சில வந்து எலும்பாத மேலே அப்படியா சிச்சுவேஷனில் இருக்கு இதோட ஒன்று 46,555 ரூபா ஆனால் இப்போ கொண்டு போகிற டெலிவரி சார்ஜ் எல்லாமே என்ன மாதிரி டெலிவரி என்ன நாங்கள் இப்போ பெருசாக செய்கிறதில்ல பொதுவாக ஆனால் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே செய்கிற பொழுது நாங்கள் டெலிவரி ஃப்ரீயாக செய்துடுறாங்க இதுக்கெல்லாம் 46,500 அது ஒரு ஏரியாவை பொறுத்து நாங்கள் இப்போ கிட்டேண்டா அதுக்கான வேல்யூ ஸ்டேஷனுக்கு பார்த்து நாங்கள் செய்வோம் இப்போ தூரண்டா அதுக்கான அமௌண்ட் அவங்க தான் பே பண்ண வேண்டிய சூழல் இருக்குது எங்கள்கிட்ட வாகனம் இல்லை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள் கபோர்டுண்டா நார்மலான சின்ன ப்ரைஸ்ண்டா 22,000 ரூபாயிலேருந்து இருக்குது 22,000 சிங்கிள் அளவானது அதில் இருக்குது இந்த மினிமம் ப்ரைஸ் என்ன 22,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் 27,000 28,000 30 35 என்ன விலை என்னது இது 17,800 17,800 டிஸ்கவுண்ட் ஒன்று இல்லையா இதுக்கு டிஸ்கவுண்ட்டுகள் இருக்குது டிஸ்கவுண்ட் போட்டு ப்ரைம் இன்னும் குறைக்கிறேன்டா அது கஸ்டமர்கிட்ட இதை பொறுத்து தான் சொல்லுங்க ரோலிங் சேர்னா 10,200 ரூபாயிலேருந்து இருக்குது 10,200 ரூபாயிலேருந்து கூட வரைக்கும் இருக்குது தெரிஞ்சதான் பார்த்தாச்சு அங்கே போகணும் என்ன இந்த எவ்வளோ இந்த கதிரைகள் இது 7,300 இது ஆஃபீஸ் சேர்ஸ் இது இங்கே அங்கே கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப்பில் செய்கிறது என்ன வேணும் இது முதிரை பார்க்க உள்ள பார்த்து நல்ல நான் 15,000 யோசிச்சேன் 1,15,000 முதிரை என்ன விலை ஆனால் இந்த ப்ராடக்ட் மூவ் ஆகுறது சில பேர் நம்ம எடுக்கிறோம் இப்போ உங்களுக்கு இப்போ என்ன வந்து முதிரை மரத்தில் தங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் காட்டி இப்போ நான் கஸ்டமருக்கு கேட்குற அளவு திட்டத்தின்படி இப்போ இந்த மரத்தில் வேணும் எங்களுக்குன்னு சொன்னால் நான் அதுக்கான செய்து குறுகிய காலத்தில் நாங்கள் செய்து கொடுக்குறோம் இதேமாதிரி கபட் செய்யறேன் இல்லைங்களா இதே மாதிரி கபட் ஒன்று செய்கிறேன்டா இதே மாதிரி கபட் செய்கிறேன்டா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 3 கிழமை ஆகும் 3 கிழமை மேக்ஸிமம் சொல்லேலும் இது வார்னிஷ் பண்ணியிருக்காங்க இது வார்னிஷ் பண்ணியிருக்கு மரக்கதிரையும் இருக்கானே மரக்கதிரை எவ்வளோ பண்ணது இது 5,500 5,500 இது சின்ன நகரை கொஞ்சம் இருக்கு இதான் அந்த பாக்ஸுகள் நீங்கள் அந்த பாக்ஸில் வர ப்ராடக்ட் நாங்கள் பார்த்த ப்ராடக்ட் எல்லாம் இப்படி தான் இங்கே தான் இப்படி பாக்ஸில் வரும் நீங்கள் தான் அப்புறம் ஃபிட் பண்ணி அந்த கம்பெனிக்கு சேர்ந்தவங்க வந்து ஃபிட் பண்ணி தருவாங்க எங்களுக்கு சாதாரண நாங்கள் ஃபிட் பண்ண அப்புறம் பண்ணிக்கணும் போகலாம் இப்படியும் பண்ணலாம் இப்படியும் வாங்கிட்டு போகலாம் அது நல்ல நல்ல கொண்டு போகிறது ஈஸியாக கொண்டு போகிற ஈஸி எவ்வளோ இது 22,000 22 இது தாக்கற மேலே இது ஸ்டீல் எவ்வளோ இது 19,500 ஆனால் இப்போ கதிரை இருக்குல்ல இந்த கதிரை எவ்வளோ இது 1,250 கணக்கெடுத்த தொகை எடுத்தால் குறைச்சி கொடுப்பீங்க குறைச்சி கொடுக்கணும் இப்போ நார்மலாக எல்லா இடத்தையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே எடுக்கும்போது குறைச்சி ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க நாங்கள் கூடன்னா மெயினாக செய்கிறது தளபாடம் மரத்தளபாடங்களை தான் நாங்கள் கூட செய்கிறோம் நாங்கள் அதுக்கான ஒர்க் ஷாப்புங்கள்ட்ட இருக்குது சொந்தமாக மற்றது நாங்கள் ஆஃபீஸ் டேபிள்கள் ஆஃபீஸ் சேர்ஸ் மற்றது ஆஃபீஸ் சம்மந்தமான தளபாடங்கள்லாம்
ஃபர்னிச்சர்ஸ் தான் செய்கிறாரு இவ்வளோ தான். ஆனால் இப்போ நாங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாமா? கால் பண்ணி நீங்கள் எங்களோட இந்த நம்பருக்கு காய்ச்சிங்கடா உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் உங்களோட நீங்கள் சொல்கிற இடத்துக்கு கொண்டு தரலாம். நம்பர் சொல்லுவீங்களா? 077 713 08 72. வாட்ஸ்அப் பைவர் இருக்கு. வாட்ஸ்அப் நம்பர் அந்த மட்டும் அதில் இருக்கானே 075 85 00 26 0 வாட்ஸ்அப் பைவர் என்ன கோழிக்கோடும் செய்கிறீங்களா? ஆ எவ்வளோ இது? 22,000 ரூபா. 22,000. ஆ இது டிவி ஸ்டாண்ட். டிவி ஸ்டாண்ட் ஹோம் தியேட்டர்லாம் செட் பண்ணலாமே கேட்கண்ணே. பாக்ஸ் எல்லாம் ஃபிட் ஆகிடுது. இது பாக்ஸ் எல்லாம் இது விலை 55. 55. கிட்ட கொண்டு வா. நான் எங்கே இப்படி சிலக்கன்னு சொல்லி யோசிச்சேன். இந்த சூஸ் போடல நல்ல செட்டப் என்ன. ஒருவேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த கடையில் இருக்கிறதும் சரி இந்த கடையில் இருக்கிறதும் சரி 20 சுற்றி பார்த்துருப்பீங்க. எல்லாம் பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளி ஷோரூமை விட விலை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்கான உங்களை காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் வந்து வேண்டிக் கொள்ளலாம். மற்ற ஃபோன் நம்பர் லொக்கேஷன்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுக்கிறேன். கீழே இருக்கிற நம்பர் தான் இந்த கடை நம்பர். நீங்கள் கால் பண்ணி காய்ச்சி போட்டு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஓகே ஒருவேளை இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கேஸ் அங்கே சொல்லிடுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். see you, டாட்டா, பாய் பாய்.